ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு 17வது அத்தியாயம் பார்க்க போறோம். ஸ்ரத்தத்ரி விபாக யோகம், விசுவாசத்தின் பிரிவுகள். அதுதான் நம்ம பார்க்க போறது. பகவத்கீதையில மொத்தம் 18 அத்தியாயங்கள். அதுல கடைசி 6 அத்தியாயங்கள் ஞான யோகத்தை பத்தி நமக்கு பகவான் குறிப்பிடுறாங்க. அதுல முக்கியமா பிரத்யேகமா பிரகிருதி முக்குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா முக்குணங்களோடு சம்பந்தப்படுறதுனாலதான் ஆத்மா என்ன பண்ணுது, இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கு, கட்டுண்ட ஆத்மாவா நம்ம இருக்கோம் இல்லைங்களா. அப்ப அந்த முக்குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல எப்படி ஆத்மா கட்டுண்டு இருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பற்றுதல் அப்படின்றத நம்ம நம்ம கிட்ட இருந்து விலக்கிக்கணும். இந்த ஜட விஷயங்கள்ல பற்று இல்லாம இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பகவான்ட சரணாகதி அடையணுன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு வரோம். நேற்றுக்கு நம்ம தெய்வீக அசுர இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்த்தோம். அதுல நம்ம வந்துட்டு தெய்வீக இயல்புகளை நம்ம கிட்ட வளர்த்துக்கணும். அசுர இயல்புகள் இருந்ததுன்னா திரும்ப இந்த ஜட உலகத்திலே நம்ம தங்கிடுவோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இருக்கலே ஒரு ஆத்மாவுக்கு அதை விட ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்ன்றது கிடையாது. ஏன்னா பகவான் அதில் குறிப்பிட்டிருந்தாங்க இல்லைங்களா, என்னை என்றுமே அடைய முடியாது, அதுக்கப்புறம் வந்து இந்த ஜட உலகத்திலேயே தங்கிடுவாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. சோ இதெல்லாம் நம்ம நல்லபடியா ஞான யோகத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம ஸ்ரத்தத்ரி விபாக யோகம், விசுவாசத்தின் பிரிவுகள். இப்ப பார்த்தோம்னா நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க முடியும். மனம் போன போக்குல ஏதோ ஒரு விஷயங்களை செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா. மின்சிக்கலா செய்யறதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கா ஏதாவது ஒண்ணு தோணும், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. சில சமயம் அதுவே ட்ரெடிஷன் ஆயிடும் இல்லைங்களா. ஒரு சின்னதா ஒரு கல்லு மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த கல்ல அப்படியே ஒரு சிலவங்க அப்படியே அவங்க மனசுல ஒரு எண்ணெய் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை அப்படியே அடுத்தடுத்து வரவங்களும் பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது அப்படியே வந்துட்டு ஒரு விஷயமாயிடும். இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நினைச்சது தனக்கு இன்னும் ஒண்ணு தோணுது, அதை அப்படியே ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்மளை சுத்தி நிறைய பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குணங்கள்ல உள்ள அம்சங்கள்னால அப்படி வருது. நம்பிக்கைகள் பிரிவுகள்னு பாக்குறோம் இல்லைங்களா. ஒவ்வொருத்தவங்களோட சத்துவகுணத்தில் உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும், ரஜோகுணத்தில் உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும், தமோ குணத்தில் உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். முக்கியமா ஒரு மனிதன் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி ஃபாலோ பண்ணணும்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா. அதே மாதிரி நமக்கான சம்ஸ்காரங்கள் 16 சம்ஸ்காரங்கள் அதை நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். இந்த யாகங்கள், தானங்கள், தவங்கள் இதை நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். எதனால அப்படின்னா அது நமக்கு தூய்மை ஏற்படுத்தும் அப்படின்றதுதான் இல்லைங்களா. யாகங்கள் செய்யறது, தானங்கள், தவங்கள் இது நம்மள தூய்மைப்படுத்தும். நம்ம கிட்ட ஏற்கனவே நிறைய பிறவிகள் நம்ம எடுத்திருக்கோம் இல்லைங்களா. அதுல உள்ள அந்த பாபங்கள் போகும், நம்ம கிட்ட உள்ள அனர்த்தங்கள்லாம் போகணும் அப்படின்னா நம்ம அவசியம் இந்த யாகம், தானம், தவம் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். அப்போ அந்த நிலைப்பாட இந்த அத்தியாயத்துல நம்ம பிரத்யேகமா பார்ப்போம். என்னென்ன குணத்துல உள்ளவங்க எப்படி எப்படி யாகங்கள், தானங்கள், தவங்கள் இதெல்லாம் செய்வாங்க அப்படின்றது, அவங்களோட உணவு பழக்கம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுப்போம். அப்ப இந்த அத்தியாயத்துல நம்ம இன்னும் முக்கியமா இந்த தவங்கள் போது என்ன மாதிரி நம்ம வந்துட்டு செயல்கள் பண்ணணும், என்ன மாதிரி பேசணும், எந்த மாதிரி நம்ம மனசு இருக்கணும், அதெல்லாமே பகவான் குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க. அதனால இது வந்து வாழ்க்கையின் வழிகாட்டின்னு சொல்றோம் பகவத்கீதைய. அதுவும் பகவானே கொடுத்த உத்தம ஸ்லோகங்கள். ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு இல்லைங்களா. 18வது அத்தியாயம் நாளையோட இந்த லெவல் 1 உங்க எல்லாருக்கும் நல்லபடியா நிறைவுக்கு வரும். அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் அவசியம் லெவல் 2ல நீங்க ஜாயின் பண்ணணும். குரூப்ல இருந்து யாருமே வெளியில போகாதீங்க. எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு குரூப்ல வந்துகிட்டே இருக்கும். அதனால அதுல குரூப்ல எப்பயுமே இருங்க. ஸோ தட் உங்களுக்கு என்னென்ன அப்டேட்ஸ் இருக்கு அப்படின்றது வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால அவசியம் நீங்க எல்லாரும் அடுத்து லெவல் 2ல கண்டிப்பா ஜாயின் பண்ணுன்றதுதான் எங்களோட ரெக்வெஸ்ட். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம இப்போ 17வது அத்தியாயம் பார்க்க போறோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டோம் இல்லைங்களா. கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், எப்படி எப்படிலாம் நம்ம நடந்துக்கணும், எப்படி எப்படிலாம் பேசணும், என்ன குணத்துல இருக்கணும், எப்படி பக்தி பண்ணணும், என்ன செயல்கள் பண்ணணும், இதெல்லாமே கண்டிப்பா நம்ம இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டத மத்தவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றத நீங்க எல்லார்கிட்டயுமே எடுத்து சொல்லணும். ஏன்னா இந்த விஷயம் வந்து கிடைக்கிறதுன்றது ரொம்ப என்னது சுக்ருத்தி இருந்தாதான் கிடைக்கும் இல்லைங்களா. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த விஷயம் பிரபு பார்த்தா அவங்களுக்கு கிடைச்சது இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், கிருஷ்ண பக்தி. அது அவங்க மட்டும் என்ஜாய் பண்ணி, அவங்க மட்டும் பக்தி பண்ணி பகவானை அடையல. அவங்க என்ன பண்ணாங்க, சுத்தியில எல்லாருக்கும் கொடுக்கணும். எல்லாருமே இந்த ஜட உலகத்துல உள்ள பிறப்பு சுழற்சியில இருந்து அவங்க எல்லாருமே வெளியில வரணும். தேவையில்லாம துன்பம், தேவையில்லாம ஸ்ட்ரெஸ்,
இதெல்லாம் ஒரு ஒரு ஆத்மாவும் என்ன ஆகுது, அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப எல்லாருமே வெளியில வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் என்ன பண்ணாங்க, உலகம் ஃபுல்லா, அதுவும் அவங்க பெங்கால்ல பிறந்தாங்க. தன்னை மட்டும், தன்னோட குடும்பம் மட்டும் இல்லாம, தன்னை சுத்தி உள்ளவங்க மட்டும் இல்லாம என்ன பண்ணாங்க, உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்தாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், எவ்வளவு முடியுதோ அவ்வளவு நம்ம இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் இருக்குன்றத நம்ம எல்லாருக்கும் சொல்லணும். எல்லாருமே கிருஷ்ண பக்தியில நம்ம கொண்டு வரணும். முக்கியமா குழந்தைங்கள கொண்டு வரணும். ஏன்னா இப்ப உள்ள காலகட்டத்துல அவங்களுக்கு தான் அந்த புரிதல் அவசியம் வேணும். யாரு ஒரு குழந்தை ஸ்பிரிச்சுவல்ல நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கோ, அந்த குழந்தையால கண்டிப்பா வாழ்க்கையும் நல்லபடியா வாழ முடியும். பகவத்கீதை நல்லா தெரிஞ்சது அப்படின்னாலே, பிரகலாத் மகாராஜர் மாதிரி நம்பிக்கையோட பக்தி பண்ணும்போது, அதுக்கு வாழ்க்கையில சரி தவறு தெரியும். அதால எந்த ஒரு சுச்சுவேஷன் அதை அதுல இருந்து வெளியில வர முடியும் இல்லைங்களா? நல்லபடியா அதை எதிர்கொள்ள முடியும். அப்படின்னும் போது, அதுவும் இப்ப சுத்தி நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா ரொம்ப குழந்தைங்களாம் டிஸ்டர்ப்டா இருக்காங்க இல்லைங்களா? தவறான விஷயங்கள் தான் அவங்க பாக்குறது, கேட்கறது எல்லாமே. அப்படின்போது அதுல இருந்துலாம் அவங்கள வந்து நம்ம பாதுகாக்கணும். எடுக்கலே ஒரு நல்ல ஒரு விஷயம் நம்ம ஒரு குழந்தைக்கோ இல்ல ஒரு ஆத்மாவுக்கோ செய்யறோம்னா, அது அவங்களுக்கு பகவத்கீதை நம்ம சொல்றதுதான். அப்போ இந்த மாதிரி கிளாஸஸ் இருக்கின்றது பெரியவங்களா இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே கொண்டு போய் சொல்லுங்க. எல்லாருமே நன்மை அடையட்டும். அதை விட ஒரு சிறந்த ஒரு விஷயம் நம்ம ஒரு ஆத்மாவுக்கு செய்ய முடியாது. அதனால அவசியம் நீங்க எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்ம செயல்கள், அதாவது இதுவுமே என்னது ஒரு யாகம், தானம், தவம் மாதிரிதான் சரிங்களா? ஹரிநாமம் அதை நம்ம இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறது, அதுவும் சிறந்த தானம் இல்லைங்களா? அப்படின்னு போது இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அவசியம் செய்யணும். செய்யறதுனால ரொம்ப பகவானோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி மங்களச்சரன் வாசிச்சிடலாங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. हरे कृष्णा माता जी. हरे कृष्ण. प्रणाम प्रभुजी. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदादि स्वय पदान्तिकं वन्दे अहं श्री गुरु श्री युद्धपद कमलं श्री गुरुन् वैष्णवांस श्री रूपं साक्य रजातं सकगण रघुनाथन इदं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं राधा कृष्ण पादान् सकगण ललिता विशाखान् विदांस हे कृष्णा कृष्ण कर्ण सिंधु दीनबंधु जगत्पति गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. शब्द कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमाय हरिप्रिये. पांचकल्पदर्शय तरुप्स्य कृपा सिंधुभ्य एव स पतितानां पावनेयो वैष्णवेयो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय स जगत्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदंताय कृष्ण प्रेम हृदय दे कृष्ण कृष्ण चैतन्य नामने गौरद्वेष नमः. गुरुवे गौरचंद्राय राधिकाय तदालिये कृष्ण कृष्ण बंदाय तत्पदाय नमो नमः. नमः ओम विष्णुपादाय प्रेष्ठाय भूतले श्रीमद्भक्ति वेदांत स्वामिनी इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष चीनवादी पाश्चात्य केशतारिणी. ओ श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम राम राम. ओम कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वासादि गौर भक्त. हरे कृष्ण माता जी வாழ்க. हरे कृष्ण प्रभुजी. थैंक यू प्रभुजी. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ், நம்ம இன்னைக்கு 17வது அத்தியாயம் பார்க்க போறோம். ஸ்ரத்தத்ரய விபாக யோகம், நம்பிக்கை, விசுவாசத்தின் பிரிவுகள் எப்படி இருக்கும், முக்குணத்தில் உள்ளவங்களோட நம்பிக்கைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதான் நம்ம இந்த அத்தியாயத்துல தெரிஞ்சுக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி 7.1 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna Mataji. மாதாஜி. Om Shri Paramatmane Namaha. At Saptadashodhyayah. Shraddhatraya Vivaha Yogah. Arjuna Uvacha. ये शास्त्रविधिम् उत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण सत्त्वम् आहोरजस्तमः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனர் வினவினார், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா அப்படின்றத அர்ஜுனர் கேக்குறாங்க இந்த அத்தியாயத்துல. முதல் கேள்வியா, சரிங்களா? அப்ப எல்லாரும் சாஸ்திரம் நம்ம என்ன ஒண்ணு ஃபாலோ பண்றோம் அப்படின்னாலும் பக்தியில நம்ம பக்தின்றதே வந்துட்டு நம்ம ஏதோ ஒரு விஷயமா ஏதோ நம்மளுக்கா தோணுது, மத்தவங்க சொன்னாங்க, யாரோ ஒருத்தவங்க வந்து குருன்னு சொன்னாங்க, யாரோ ஒருத்தவங்க கடவுள்னு சொன்னாங்க, அப்படிலாம் ஃபாலோ பண்ணோம்னா அது சரி கிடையாது. முறையா நம்ம சாஸ்திரத்துல என்ன கொடுத்திருக்கோ அதுதான், அதை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்றதுதான் சரியான மார்க்கம். சாஸ்திரத்துல ஒண்ணு இல்லையா, அதை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டாம் அப்படின்றதுல நம்ம தெளிவா இருக்கலாம். ஏன்னா பகவான் கொடுத்தது வேதம் இல்லைங்களா? அப்படின்னும் போது பகவான வேர்ட்ஸ் அது அப்படின்போது அது மட்டுமே நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது அங்க தாற்பயம். அப்படின்போது சில சமயம் என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்களோட கற்பனைகளுக்கு ஏற்ப வழிபடுபவர்கள் நிலை என்ன, அவங்க எந்த குணத்தில் இருக்காங்க அப்படின்றது இங்க அர்ஜுனர் கேக்குறாங்க. பகவான் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்கன்றத பார்க்கலாம். துக்க மாதாஜி 17.2 17.3 ஸ்லோகங்கள். हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. गुड इवनिंग नायकी माताजी. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण माताजी. प्रणाम्स माताजी. प्रणाम्स माताजी. श्री भगवान उवाच त्रिविधा भवति श्रद्धा देहिनां सा स्वभावजा सात्विकी राजसी सैव तामसी சேதி தாம் விஷ்ணு புருஷோத்தமரான மூதர் கடவுள் கூறினார். உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. சத்வானு ரூபா சர்வஸ்ய ஸ்ரதா பவதி பாரதः ஸ்ரத்தாமயோ நவோ அயம் புருஷோ யோயத் ஸ்ரத்த ச. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கைகளை விருத்தி செய்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ நம்ம 17.2 ஸ்லோகம் பார்க்கிறோம். பகவான் அர்ஜுனர் கேட்ட கேள்விக்கு என்ன உபதேசம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். புருஷோத்தமர் முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப, நம்மளோட சுபாவம், ஏன்னா இந்த சரீரம் ஜட விஷயம் இல்லைங்களா? அப்போ இந்த சுபாவத்துக்கு ஏற்ப நம்மளோட நம்பிக்கை அது வந்து சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம் இந்த மாதிரி 3 வகையா பிரிஞ்சிருக்கும். குணத்துக்கு ஏற்ப நம்பிக்கைகள் பிரிஞ்சிருக்கும் அப்படின்றத பாக்குறோம். அதை பத்தி பகவான் நமக்கு இப்ப உபதேசம் கொடுக்க போறாங்க. பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப, இப்ப ஒருத்தவங்க சத்துவ குணத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களோட நம்பிக்கை, அவங்களோட செயல்கள் அதெல்லாம் வந்து ஒரு நிலைப்பாட்டுல இருக்கும். அதே ரஜோகுணத்துல இருக்காங்கன்னா அவங்களோடது ஒரு மாதிரி இருக்கும். அதான் இந்த இதுல சார்ட் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதுல பாக்குறோம் இல்லைங்களா? இப்ப இதுல வந்து சத்துவ குணத்துல உள்ளவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஞானத்தை விருத்தி பண்ணிப்பாங்க, சரிங்களா? அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? நம்ம நேத்துக்கே பார்த்தோம் இல்லைங்களா, நேத்து இல்ல 14th சாப்டர்ல பார்த்தோம். சத்துவ குணத்துல உள்ளவங்க ஞானத்தை விருத்தி செய்யறதுல ரொம்பவே ஆர்வமா இருப்பாங்க. அதனால அவங்களால எல்லாத்தையும் சரியா பார்க்கவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும் அப்படின்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அப்ப அவங்க ஞானத்தை விருத்தி செய்யறதுனால எல்லாத்துலயுமே அவங்க தெளிவா இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி ஞானத்தை விருத்தி செய்யறதுனால அவங்களுக்கு என்ன விருப்பம் இருக்குன்னா முக்தி. அதனால அவங்க வந்து பிரம்மன் நிலைய அவங்க அடையிறாங்க, ஞானி அப்படின்னு நம்ம வந்து அவங்கள சொல்றோம். அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க ஆசைகளால கட்டுண்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப நிறைய ஆசைகள், அதுக்கு ஏத்த மாதிரி பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். அப்போ அவங்க என்ன பண்றாங்க, சொர்க்கம் அந்த மாதிரி விஷயங்களை அவங்க அடையிறாங்க. இதே வந்து தமோ குணத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்க நரகம் அந்த மாதிரி விஷயத்த அவங்க அடைவாங்க, அதர்மம் செஞ்சு. அதே வந்து
யார் வந்து சுத்த சத்துவகுணத்துல இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு பக்தி அதுல ரொம்ப விருப்பம் இருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பகவான்ட்ட ரொம்ப அன்போட இருப்பாங்க, பிரேம நிலையில இருப்பாங்க. அதனால அவங்க கிருஷ்ணரையே அடையிறாங்க. அவங்கள பக்தா அப்படின்னு சொல்றோம். அப்ப குணங்களுக்கு ஏற்ப அவங்களோட செயல்முறைகள் இருக்கு. அந்த நம்பிக்கை இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இப்பயும் இதெல்லாம் நம்ம நிறைய பாக்குறோம் இல்லைங்களா? இந்த ஜட உலக விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கிறவங்க பார்த்தோம்னா நிறைய ஆசைகள், அதனால பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்வாங்க. பூஜைகள் புனஸ்காரங்களும் செய்வாங்க. ஆனா ஏதோ ஒரு விஷயத்தை அடையணுன்றதுக்காக செய்வாங்க. அந்த மாதிரி அவங்க நல்ல விஷயங்களையும் செய்யறதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா சொர்க்கம் வரைக்கும் அவங்க போறாங்கன்றத பாக்குறோம். இன்னும் சிலவங்க வந்துட்டு இந்த ஜோதி ரூபத்துல வழிபாடு பண்றாங்கலாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? பிரம்மன் ரியலைசேஷன் அந்த மாதிரி விஷயத்துல அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். அப்ப அவங்கள என்ன பண்றாங்கன்னா ஞானி அந்த நிலையில அவங்க இருக்காங்க. பிரம்மன் அப்படின்னு நிலைப்பாட்டு பிரம்ம ஜோதி அடையறாங்க. அதே சுத்த சத்துவகுணத்துல உள்ளவங்க கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருப்பாங்க. எப்பயும் பக்தி பண்ணிட்டு பகவான் மேல தன்னோட அன்பை அளவில்லா அந்த அன்கண்டிஷனல் லவ் வெளிப்படுத்தி பகவானை அவங்க அடையறாங்க அப்படின்றத பார்க்கணும். அப்ப இவ்வாறு பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்து கொள்கின்றான். அப்ப எந்த மனிதனா இருந்தாலும் ஏதோ ஒண்ணு அவங்க ஃபாலோ பண்றாங்க இல்லைங்களா? யாருமே வந்து எதையுமே ஃபாலோ பண்ணாம இல்ல. ஏதோ ஒரு வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்றோம். அப்ப அது எதனால எதை பொறுத்து அவங்களுக்கு அப்படி இருக்கு? நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? சில குழந்தைங்க நல்ல நல்ல பழக்கங்கள் கத்துக்கிட்டு நல்ல நல்ல விஷயங்கள் ஈடுபடுவாங்க. சில குழந்தைகள் தவறான பழக்கங்கள்ல ஈடுபடுவாங்க. அப்ப அந்த சுபாவம், அந்த குணத்துக்கு ஏற்ப அவங்களோட விருப்பங்கள், நம்பிக்கைகள் இருக்குன்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த மாதிரி உயிர் வாழி அவனுடைய குணத்திற்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான். அந்த மாதிரி குணங்களுக்கு ஏற்ப நம்பிக்கைகள் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். துர்கா மாதாஜி 17.4 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. गीता माताजी हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. सात्विका देवान् यक्ष राशंसि राजसा क्रोतान् भूतगणांश சான்யே யஜந்தே தாமச ஜனஹ. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்கள் வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்கள் வழிபடுகின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகங்களையும் வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப சத்துவகுணத்தில் இப்ப குணங்களுக்கு ஏற்ப பிரிவுகள் இருக்குன்னு பாத்துட்டோம், நம்பிக்கைகள். அப்ப சத்துவகுணத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அவங்க ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து தேவர்களை அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. ரஜோகுணத்தில் உள்ளவங்க அசுரர்கள், அப்புறம் கொஞ்சம் உக்கிரமான தெய்வம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? மனிதர்களே ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. இப்ப சில இடங்கள்ல நம்மளும் பாக்குறோங்களா, யாரையாவது குருனோ இல்லைன்னா கடவுள்னோ ஏத்துக்கிட்டு அவங்க கிட்டயே ரொம்ப வந்து டெடிகேட்டடா இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உள்ளவங்க ரஜோகுணத்தில் இருப்பவர்கள்னு தெரிஞ்சுக்கிறோம். தமோகுணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூத்த கணங்களையும் வழிபடுகின்றனர். அதே தமோகுணத்தில் உள்ளவங்க இந்த பேய் பூத்தம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டு அந்த நிலைப்பாட்டை அவங்க நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 17.56 ஸ்லோகங்கள். इस माताजी हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. जयंती माताजी हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। प्रणाम माताजी। பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अशास्त्रविहितं घोरं तप्यन्ते ये तपोजनः तम्बोऽहङ्कारसंयुक्तः कामरागफलान्वितः कर्षन्त शरीरन्दं भूतग्रामम् असेतसः मां सैवन्त शरीरस्थं तान् வித்யாசுரநிச்சயான். காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம பாக்குறோம் இல்லைங்களா இந்த ஸ்லோகம், இது நம்ம நேத்திக்கு ஒரு இடத்துல பார்த்தோம் இல்லைங்களா? சிசுபால் கூட நம்ம எக்ஸாம்பிளா பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ஸ்லோகத்துல கூட அகங்காரம், பயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னோட சரீரத்துள்ள பரமாத்மாவையும் உடலையும் துன்புறுத்திக்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் இங்கேயும், அதாவது ஆசை, ஏதோ ஒண்ணு விஷயத்தை அடையணும்ன்ற ஆசை, பற்றுதல், பற்றுதல், அளவிட முடியாத பற்றுதல். இதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்படியாவது அதை அடையணுன்றதுக்காக சாஸ்திரங்களை குறிப்பிட்டிருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு
தவற ஒரு சாஸ்திர குறிப்பிட்டில்லாத ஒரு முறைப்படி ஏதோ இங்க பார்த்தோம் நீங்க பாக்குறோம் இல்லைங்களா, சிலவங்க இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, இந்த மண்ணுக்குள்ள தலையை விட்டுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி அகங்காரத்துடன் தற்பெருமையுடன் செய்வாங்க. அப்ப என்ன ஆகும், அவங்களோட உடல் ஜட மூலக்கூறுகளை அது துன்புறுத்துறது மட்டும் இல்லாம பகவானே அவங்க துன்புறுத்துறாங்க. ஏன்னா பகவான் நமக்கு ரொம்ப சிறந்த வழியை கொடுத்திருக்காங்க, அன்பை வெளிப்படுத்து. அதுதான் இல்லைங்களா, கிருஷ்ண பக்தின்றது அன்பை வெளிப்படுத்தணும் இல்லைங்களா. அப்படின்னும் போது அதுதான் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம் இல்லைங்களா. நம்ம அதுதான் நம்ம தினமும் பிரயத்தனம் பண்றோம். நம்ம வீட்டுல உள்ளவங்க கிட்ட நம்ம அன்பை சம்பாதிக்கணும், வெளியில எல்லார்கிட்டையும் நம்ம கிட்ட அன்போடு இருக்கணும், அப்படிதான் நம்ம நிறைய பண்றது. அதேபோது உயர்ந்த பகவான் அவங்க கிட்ட நம்ம பக்தின்றது என்ன, அன்பின் வெளிப்பாடு இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி ரொம்ப நல்ல ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க. ஆனா என்ன ஆயிடுது, சாஸ்திரம் தெரியாத அந்த ஒரே காரணத்தினால, ஆசைகள் உள்ள அந்த அளவுக்கு அதிகமான பற்றுதல்னால இந்த மாதிரி சாஸ்திரத்துல குறிப்பிட்டு இல்லாத விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப தன்னையும் பரமாத்மாவையும் துன்புறுத்துறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இவங்க எல்லாருமே அசுரர்களா நம்ம பாக்குறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மதஜி 17.8 ஸ்லோகம். हरे कृष्णा माता जी। जानकी रमन प्रभु जी हरे कृष्णा। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே வாழ்க கிருஷ்ண வளமுடன். பிரபுஜி, பிரணாம் பிரபுஜி. ஆகாரஸ் தவபி சர்வஸ்ய திரிவிதோ பவதி பிரியா யஜ்ஞஸ்தபஸ்ததா தானம் தேஷா பேதம் இமம் ஸ்ருணு. ஒவ்வொருவர் விரும்பும் உணவிலும் கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை உண்டு. இது யாகங்கள், தவங்கள் மற்றும் தானத்திற்கும் பொருந்தும். அவற்றிற்கு இடையிலான வேறுபாடுகளை தற்போது கேள். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி 17.8 ஸ்லோகமும் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஆயு சத்வ பலாரோக சுக பிரீதி விவர்த்தனா ரஷ்யா ஸ்னிக்தா ஸ்திரா ஹிருதயா ஆகார சாத்விக பிரியா. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதயம் அளிப்பவையாக உள்ளன. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்போ உணவு பழக்கங்கள் எப்படி இருக்கும், முக்குணங்களுக்கு ஏற்ப அப்படின்றத பார்க்க போறோம். ஏன்னா இப்ப நம்ம பார்த்து வழிபாட்டு முறையை பார்த்துட்டோம். இப்ப நம்ம பார்க்க போறது உணவு பழக்கம். அல்ல சத்துவகுணத்தில் உள்ளவங்க எப்படிலாம் அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கும் அப்படின்னா, ஆயுளை நீட்டித்து நல்லா நீண்ட ஆயுள் கொடுக்குற மாதிரியான உணவு, வாழ்வை தூய்மைப்படுத்துறது, பலம், ஸ்ட்ரென்த், ஆரோக்கியம், அதுக்கப்புறம் சுகம், சாப்பிட்டதுக்கு அப்புறமா நமக்கு நல்ல சுகத்தை கொடுக்கணும் இல்லைங்களா, ஒரு மாதிரி நோய் தரக்கூடாது, மற்ற திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. அப்போ இந்த மாதிரி உணவெல்லாம் ரொம்ப சுவை இல்லாம இருக்குமோ? ஏன்னா இப்போ பொதுவா ஒரு பழக்கம் என்னன்னா, நல்ல சுவையான உணவுன்னா நல்லா ஸ்பைசியா இல்லைன்னா வேற மசாலாக்கள்லாம் நிறைய போட்டு அந்த மாதிரிதான் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லைங்களா மக்கள்கிட்ட. ஆனா இந்த மாதிரி சாத்வீக உணவும் எப்படி இருக்குமா, இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவையாக, இப்ப நம்ம ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிறோம், ஒரு கேரட்டோ இல்ல ஒரு குக்கும்பர் சாலடோ சாப்பிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு மாம்பழம் சாப்பிடுறோம், ஆப்பிள் சாப்பிடுறோம், அது எப்படி இருக்கு, பகவான் கொடுத்த அதே நேச்சர்ல நம்ம எடுத்துக்கும் போதுமே அது ரசமுள்ளதா இருக்கு இல்லைங்களா, சுவைமிக்கதா தான் இருக்கு. அப்படின்போது ரசமுள்ளவையா இருக்கும், கொழுப்பு சத்து ஊட்டச்சத்து மிக்கவையாக. இப்ப நம்ம பால் பொருட்கள் அதுல உள்ள உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா கொழுப்பு சத்து அதுல நல்லபடியா நமக்கு வேணுங்கிற அளவுக்கு கிடைக்குது. அதே மாதிரி ஊட்டச்சத்து பருப்பு, இந்த தானியங்கள் இதெல்லாம் எடுத்துக்கும் போது அதுல ஊட்டச்சத்தும் இருக்கு இல்லைங்களா. அப்ப இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. இந்த மாதிரி சாத்வீக உணவுகள்லாம் எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும், நம்மளுக்கு ஆரோக்கியமான ஒரு நிலைப்பாடு இருக்கும் இல்லைங்களா. இந்த அஜீரணம் இல்லைன்னா வேற எதுவும் நோய் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு ஏற்படாது. அப்ப பகவான் நமக்கு பரிந்துரைக்கிற உணவு பழக்கம் என்ன அப்படின்னா சாத்வீக உணவு அப்படின்றதுதான் ரொம்ப தெளிவா பகவத்கீதையில நமக்கு எவ்வளவு சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடணும் அப்படின்னால நம்மளுக்கு ரொம்ப நல்லபடியா கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஆயில் நம்ம சாப்பிடுறதே எதுக்காக,
நல்ல ஆயுள் நல்லபடியா இருக்கணும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு புத்துணர்ச்சி இருக்கணும், அதனால நம்ம செயல்கள் நல்லபடியா செய்யணும், பலமா இருக்கணும் அப்படின்னு தான் இல்லைங்களா? அத்தனை விஷயமும் நமக்கு எதுல ஏற்படுது? நம்ம சாத்வீக உணவுல நமக்கு கிடைக்குது. இதுல சுவை இல்லைன்னு எங்கேயுமே சொல்லவே முடியாது. கோயில்ல போய் நம்ம பிரசாதம் எடுத்துக்கிட்டா கூட அது எப்படி இருக்கும்? ரொம்ப சுவை உள்ளதா தான் இருக்கு இல்லைங்களா? நம்ம கோயில்ல பிரசாதம்லாம் எடுத்துக்கிறோம், புளியோதரை, வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இந்த மாதிரி எதுவும் மசாலா எல்லாம் எதுவும் இருக்காது. பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனா ரொம்ப சுவையுள்ளதா தான் இருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி சுவையுள்ள உணவுகளை நம்ம வழக்கத்துக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முக்கியமா யங்கர் ஜெனரேஷன் தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 17.9 10 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஷர்மிளா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. प्रणाम माताजी. हरे कृष्ण. कट्पम्ल लवणात् युष्ण दीक्षण रुष विदाहिनः आहार रजाश्चेष्टा दुःख शोकाम्य प्रताः. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. யாத யாமம் கத ரசம் பூதி பர்யுஷிதம் சயத் உச்சிஷ்டம் அபி சாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற, பழைய, ஊசிப்போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாட் வி ஈட் அதான் வாட் ஹூ யூ ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம என்ன உணவு எடுத்துக்கிறோமோ அதுதான் நம்ம அப்படின்றது. அந்த அளவுக்கு நம்ம உணர்வோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான் ஆகாரம் அப்படின்றது. இப்ப பார்த்தோன்னா இந்த மாதிரி காரமா, சூடா இந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கிறவங்களும் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்கு அந்த எமோஷனலா ரொம்ப அன்ஸ்டேபிளா இருப்பாங்க இல்லைங்களா? கோபப்படுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அப்ப மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்களை இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் அதிகப்படியா உணவுல சேர்த்துக்கிறாங்க இல்லைங்களா? அவங்கள ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இந்த மாதிரி உணவுகள்லாம் ரஜோகுணத்தில் உள்ளவங்க எடுத்துப்பாங்க. அது மாதிரி சாப்பிட்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, சாப்பிடும்போது வேணா அந்த நாக்குக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆனா சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? நம்ம உடம்பு அதை ஏத்துக்காது இல்லைங்களா? அதுக்கு அது ஒரு ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டுல இருக்காது. அப்ப என்ன ஆகும்? துன்பம். நம்மளுக்கு எதுக்காக சாப்பிடுறோம்? புத்துணர்ச்சிக்காக சாப்பிடுறோம், ஹெல்தினஸ்க்காக சாப்பிடுறோம், நல்ல ஆக்டிவா வேலை செய்யறதுக்காக சாப்பிடுறோம். ஆனா அது எதுவுமே அதுல இருக்காது. அப்படின்னும் போது துன்பம், சோகம், நோய் இதெல்லாம் உண்டாகும். இன்டைஜஷன் ஏற்படும், செரிமானம் இல்லாம அசிடிட்டி இந்த மாதிரிலாம் வரும். அப்ப அவங்களுக்கு என்ன ஏற்படும்? சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்கள பாதிக்கும். இதே கண்டினியூஸா எடுத்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு நோய் வந்துடும், பலம் குறைஞ்சு போயிடும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட, அதாவது இப்பெல்லாம் 3 மணி நேரம் இல்ல 3 நாள் அந்த மாதிரிலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பழக்கம். அப்புறம் சுவையற்ற, பழைய, நிறைய நாள்பட்ட உணவு, ஊசி போன, அதுக்கப்புறம் எச்சில் பட்ட, சிலவங்க சாப்பாடு நிறைய தட்டுல வச்சு சாப்பிட்டு அப்புறம் சாப்பிட முடியாது. முக்கியமா குழந்தைங்க அது என்ன பண்ணும்? அப்படியே மூடி வச்சிரும். அப்புறம் மறுபடியும் அதை கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடும். இல்லைன்னா சாக்லேட்டை பாதி கடிச்சிட்டு வச்சுப்போம், அப்புறம் மறுபடியும் எடுத்து சாப்பிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி எச்சில் பட்ட உணவுகள் அப்படின்றது. அப்புறம் தீண்டத்தகாத பொருட்கள் நிறைய இந்த சாப்பிடக்கூடாது அந்த இன்டாக்சிகன்ஸ் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? கொஞ்சம் தேவையில்லாத பொருட்கள்லாம் எடுத்துப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய ஃபங்கஸ் வந்தது. இந்த மாதிரிலாம் இப்பெல்லாம் நிறைய மார்க்கெட்ல ரொம்ப விலை அதிகமா வர வச்சுப்பாங்க. இதெல்லாம் சாப்பிட்ட உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மஷ்ரூம், அப்புறம் இந்த மாதிரி ஃபங்கஸ் வந்த விஷயங்கள்லாம், சீஸ்லாம் இந்த மாதிரிலாம் இப்பெல்லாம் நிறைய கிடைக்குது இல்லையா? அந்த மாதிரி உணவெல்லாம் யாரு விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா, தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பி சாப்பிடப்படுற உணவா நம்ம பாக்குறோம். அப்போ உணவின் பழக்கம் நம்ம பாக்குறோம். அதுலயே மிக உயர்ந்தது இந்த மாதிரி நம்ம எதுக்காக சாப்பிடுறோம்? நல்ல இந்த உடலை பராமரிச்சு பலமா, ஆரோக்கியமா, நீண்ட ஆயுள் வாழ்ந்து நம்ம பக்தி பண்ணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்காக சாப்பிடுறோம் இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் சத்துகுணத்தில் உள்ள இந்த சாத்வீக உணவு, அதைதான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.11 ஸ்லோகம்.
Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Indrani Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranams Mataji. Nams Apalakanshibir Yagno Viditishtoya Vidyate Yashtavyam Yevedi Manaha Samadaya Sa Satvika. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்வகுணத்தை சார்ந்ததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம கிட்ஸுக்கு அட்வைஸ் பண்ணும்போது கூட அவங்க கிட்ட நம்ம சும்மா சாதாரணமா சொன்னோம்னா அவங்க கேட்க மாட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி வந்துட்டு இப்பெல்லாம் இருக்கு, சாப்பிடக்கூடாது, ரஜகுணம் இதெல்லாம் அப்படின்னு, தமோ குணத்துல உள்ளவங்க இப்பெல்லாம் சாப்பிடுவாங்க. பகவத்கீதை ஏன்னா இப்ப இதுக்கு முன்னாடியே பகவான் சொல்லிட்டாங்க, சாஸ்திரத்தில் குறிப்பிட்ட விஷயத்தை ஃபாலோ பண்றதுதான் உத்தமம். சாஸ்திரத்தில் இல்லாத விஷயத்த நம்ம தைரியமா அவாய்ட் பண்ணலாம், அது நமக்கு தேவையில்லை. பகவான் சொல்லல, அதை நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்றத நம்ம தைரியமா பாகுபாடு பண்ணி நம்ம பிரிச்சு எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்றத நம்ம வேதம் முக்கியமா பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படின்போது இந்த பகவத்கீதைன்றது குழந்தைங்களுக்கு கண்டிப்பா தெரியணும். அப்ப இதுல நம்ம சொல்லலாம் அவங்க கிட்ட, இதை நல்ல மனசுல அவங்களுக்கு பதிய வச்சு இந்த மாதிரி சொல்லலாம். இப்ப கிருஷ்ணரே சொல்லிருக்காங்க இந்த மாதிரி உணவு தான் எடுத்துக்கணும்னு. அந்த மாதிரி நம்ம சொல்ல சொல்ல அவங்களுக்கு அந்த நல்ல பழக்கங்கள், அதுவும் சின்ன வயசுல சொல்லிட்டு மனசுல நல்லா பதிஞ்சிடும். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த யாகம் அது எப்படி பண்ணுவாங்க, முக்குணத்தில் உள்ளவங்க எப்படி பண்ணுவாங்கன்றத பார்க்க போறோம். சாஸ்திர விதிகளின் படி, சாஸ்திரத்தில் குறிப்பிட்ட விதியின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக நம்மளோட கடமையா செய்ய வேண்டிய சம்ஸ்காரங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம அவசியம் செய்யணும். எனக்கு விருப்பம் இருக்கு, எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு சந்தர்ப்பம் இருக்கு, எனக்கு சந்தர்ப்பம் இல்லை அப்படின்லாம் சொல்லி நம்ம அதை என்ன பண்ண முடியாது, ஒத்தி போடவோ அவாய்ட் பண்ணவே கூடாது. அப்போ நம்மளோட கடமைகள் அப்படின்றத நம்ம கண்டிப்பா நம்ம நிறைவேற்றணும். பலனை எதிர்பார்க்காத, அதே மாதிரி நம்ம இந்த சாஸ்திர விதியெல்லாம் நம்ம முறைப்படி யாகம்லாம் பண்றோம்னா ஏதோ பலனை எதிர்பார்த்து நம்ம செய்யணுமானா கிடையாது. பலனை எதிர்பார்க்காம நம்மளோட கடமையா செய்யப்படுற, சாஸ்திர விதிப்படி செய்யப்படுற யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். இதுதான் இருக்கலே உயர்ந்த நிலைப்பாடு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.12 ஸ்லோகம். Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Srividya Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. Pranam Mataji. Abhisadhyaya tu balam tambatam abhisaiva yat ijyate paradashreshta tam yagnam vitti rajasam. ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ நம்ம யாகம் ரஜோகுணத்தில் உள்ளவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்றதான் பார்க்க போறோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு நன்மை அடையறதுக்காக, எப்பயுமே ரஜோகுணத்தில் உள்ளவங்களுக்கு ஆசை அதிகமா இருக்கும், அந்த ஆசை அடையணுன்றதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சில யாகங்களை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இல்லை தற்பெருமைக்காக ஏன்னா நம்ம நேத்திக்கே பார்த்தோம் இல்லைங்களா, அந்த அசுர இயல்புகள்லையும் பார்த்தோம் இல்லைங்களா, தன்னை நல்லபடியா எல்லாரும் நினைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலயும் அவங்க என்ன பண்ணுவாங்க, சில சமயம் அவங்களோட யாகம் வழக்கங்களை அவங்க செய்வாங்க. அப்ப இந்த மாதிரி பலனை எதிர்பார்த்து தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் ரஜோகுணத்தில் உள்ளவங்க செய்யப்படுறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.13 ஸ்லோகம். Hare Krishna Mataji. மாதாஜி. Vidyalakshmi Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Vidyalakshmi Mataji. Pranams Mataji. Pranams Mataji. Vidhi vishanam asrushtanam mantrahinam atishanam vashrata virashhatam yajam tamasam parikshate. சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகம் இன்றி வேத மந்திரங்களில் உச்சாடனம் இன்றி புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. இப்போ தமோகுணத்தில் உள்ளவங்களோட யாகம் எப்படி இருக்கும் அப்படின்றதுதான். சாஸ்திர விதிகளே ஃபாலோ பண்ண மாட்டாங்க சரிங்களா. சாஸ்திரத்துல சீர்திருத்த கல்யாணம் சொல்லுவாங்க இல்லைங்களா, புரோகிதர் இருக்க மாட்டாங்க, சாஸ்திர முறைப்படி மந்திரங்கள் உச்சாரணம் இருக்காது சரிங்களா. சும்மா ஒரு பெரியவங்க யாரையாவது கூப்பிட்டு
கல்யாணம் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஒரு நிலைப்பாட்டை கூட நம்ம எடுத்துக்கலாம். பாத்தீங்கன்னா சாஸ்திர விதிகள் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க, பிரசாதம் இருக்காது, பகவானுக்கு ஆஃபர் பண்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம், அப்புறம் வேத மந்திரங்கள் இருக்காது, புரோகிதர்கள் இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தட்சிணை கொடுக்கறதுக்குள்ள விருப்பம் இருக்காது, நம்பிக்கை இருக்காது சாஸ்திரத்துல. சரிங்களா, இந்த மாதிரி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா, அப்போ இப்ப நம்ம யாகம் பார்த்தோம், அதுல எது சிறந்ததுன்னு பார்த்தோம். நம்மளோட கடமையா செய்யணும், சாஸ்திரத்துல குறுக்கப்பட்டபடி செய்யணும், அதுக்கப்புறம் நம்ம பகவானுக்காக பற்றுதல் இல்லாம நம்ம செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 17.14 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாகேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெஜ குரு பிராஞ்ச பூஜனம் சௌசம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சா ஷாரீரம் தப உச்சதே. முழு முதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, இப்ப இதுவும் முக்கியமா இந்த அத்தியாயம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பா சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு அத்தியாயம். என்னன்னா, இதுல வந்துட்டு எல்லாமே எப்படி பேசணும், என்ன செய்யணும், எப்படி நம்ம மனசு வச்சுக்கணும், என்ன மாதிரி சாப்பிடணும், என்ன மாதிரி யாகம் தானம் தவம் பண்ணணும், எல்லாமே பகவான் வந்து நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும் செய்யக்கூடாது நமக்கும், ஆனா முக்கியமா வர தலைமுறைகளுக்கு அப்படின் போது இங்க பார்த்தோம்னா என்ன மாதிரி இப்ப வந்து நம்ம பார்க்க போறது தவம். சரிங்களா, தவம் வந்து 3 வகையா நம்ம பாக்குறோம். ஒண்ணு வந்து உடலால், இன்னொன்னு சொல்லால், இன்னொன்னு மனத்தால். ஏன்னா சரணாகதி அப்படின்றது என்ன, நம்மளோட சொல், மனம், செயல் இது எல்லாமே பகவானுக்காக அர்ப்பணிக்கும் போது அது சரணாகதி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. அப்போ நம்மளோட செயல்கள், சொல், மனம், எண்ணம் இதெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் அது என்னன்னு பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் முக்குணங்கள்ல உள்ளவங்களோட தவங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுப்பாங்க. அந்த வகையில இப்ப செயல், உடலின் தவம் அப்படின்றது செயல் எப்படி இருக்கணும் அப்படின்னும் போது முழுமுதற் கடவுள் பகவானை, பிராமணர்கள், ஆன்மீக குரு நமக்கு கண்டிப்பா, ஏன்னா குரு இருந்தாதான் நம்மளுக்கு சாஸ்திரம் புரியும் இல்லைங்களா. அப்ப ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, நம்மளோட செயல்கள் நான் வயலன்ஸா இல்லாம தூய்மையா இருக்கிறது. சரிங்களா, எளிமையான வாழ்க்கை வாழுது, பிரம்மச்சரியத்தை நம்ம கடைபிடிக்கிறது, அஹிம்சை யாரையும் துன்புறுத்தாம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி செயல்கள் செய்யறது உடலின் தவங்களாகும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா, இப்ப நம்ம பார்த்தது உடலின் தவங்கள், அதாவது செயலின் தவங்கள் எப்படி இருக்குன்னா, பகவானை வழிபாடு பண்ணணும், பிராமணர்கள், ஆன்மீக குரு எல்லாரையும் வழிபாடு பண்ணணும், மரியாதை கொடுக்கணும், தூய்மையா இருக்கணும், செயல்கள் யாரையும் துன்புறுத்தக்கூடாது, எளிமையான நிலைப்பாட்டில் இருக்கணும், பிரம்மச்சரியம் அப்படின்றத கடைபிடிக்கணும். அதாவது யாரையும் ஹிம்சிக்காம ஒரு ரெகுலேட்டட் லைஃப் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.15 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண கீதா மாதாஜி. எனக்கு படிக்கிறது கஷ்டம்மா, கண்ணு ப்ராப்ளம் வருது. ஓகே மாதாஜி, இன்னொரு கீதா மாதாஜி இருக்காங்க. ஓகே. ஹரே கிருஷ்ண கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கோங்க, நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அனுத்வேககரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் சயத் ஸ்வாத்யாப்யசனம் செய்வ வாங்மயம் தப உச்சத்தே. உண்மையானாலும் இனிமையானாலும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகிய வாக்கின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உண்மையானது, நம்ம பேசுற பேச்சு உண்மையானதா இருக்கணும் அப்படின்றது, இனிமையானது, நன்மை அளிப்பது. அதாவது இது வந்து ஃபில்டர் பண்றதுன்னு சொல்லுவாங்க. நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நம்மளோட பேச்சு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து பகவான் உண்மையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்தது இனிமையானதா, யாரையும் துன்பப்படுத்தாம இருக்கா, யாரையும் ஹர்ட் பண்ணாம இருக்கா அப்படின்றத பாத்துக்கணுமா. அப்புறம் நன்மை, நமக்கும் மற்றவங்களுக்கும் நன்மை தரக்கூடிய பேச்சா. இந்த 3 விஷயமும் நம்ம பேசுற விஷயத்துல இருந்ததுன்னா அது பேசலாம்.
இது 3 விஷயமும் இல்லை அப்படின்னா அந்த பேச்சு பேசாம இருக்கிறது சிறந்தது அப்படின்றதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்போ உண்மையானது, இனிமையானது, நன்மை அளிப்பது, இந்த மாதிரி பேச்சு. பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு அப்படின்றது. சரிங்களா, யாரையும் நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது. வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். எவ்வளவு சாஸ்திரங்கள் இருக்கு. பகவத்கீதையில 700 ஸ்லோகங்கள் இருக்கு, பாகவத்துல 18,000 ஸ்லோகங்கள் இருக்கு இல்லைங்களா. அப்ப ராமாயணம் அதுலயும் வந்து நிறைய ஸ்லோகங்கள், 28,000 ஸ்லோகங்கள் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மகாபாரதம், இந்த மாதிரி எல்லாம் நிறைய சாஸ்திரங்கள் இருக்கு. நம்ம எல்லா சாஸ்திரத்தையும் நல்லபடியா வாசிச்சு நம்ம எல்லாம் நல்லபடியா கெயின் பண்ணணும் நாலேஜ்னால நம்மளுக்கு பத்தாது இல்லைங்களா. அப்படின்பது இவ்வளவு வேத இலக்கியங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நம்ம நல்லபடியா உச்சரிச்சலாம். எல்லாத்தையும் விட ஹரிநாமம் நம்மளோட கலியுக தர்மம் இல்லைங்களா, அதை நம்ம நல்லபடியா உச்சரிக்கிறது. இந்த மாதிரி பேச்சு அப்படின்றது வாக்கின் தவங்களா இருக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். பகவான் அதான் இது வந்து ட்ரிபிள் ஃபில்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் அதுல அடங்கி இருக்கணும், இல்லைன்னா அந்த பேச்சு பேசக்கூடாதுன்னு. அதற்கு ஒரு உதாரணமும் நம்மளோட ஆச்சாரியர்கள் ரூப கோஸ்வாமி கொடுத்திருப்பாங்க. தவளை பேசுற மாதிரி பேச்சு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தவளை என்ன பண்ணும், ஃப்ராகு அது பாட்டுக்கும் அந்த வயல்வெளியில கம்முன்னு இருக்காது, கத்திக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. அது பாட்டுக்கு அமைதியா இருக்கலாம், ஆனா கத்த தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும், எங்கேயோ இருக்கும் பாம்பு, அது நேரா இந்த ஃப்ராக் இருக்கிற இடத்த பார்த்து வந்து கண்டுபிடிச்சு அதை சாப்பிட்டு போயிடுது இல்லைங்களா. அந்த மாதிரி தேவையில்லாம பேசுறத கம்மி பண்ணிக்கணும் அப்படின்றது ஆச்சாரியர்கள் இந்த உதாரணத்தை வச்சு நமக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. ஸோ அவசியம் நீங்களா லெவல் 2ல எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல இன்னும் நிறைய என்னென்ன நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுல ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. ஸோ பேச்சுன்றது ரொம்பவே கவனமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொன்னு சொல்லுவாங்க, 2 மனுஷன் ஒரே மாதிரியே நம்ம அவங்கள வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணி உட்கார வச்சுட்டாலும் யாரு வந்து நாலேஜ் யாரு நாலேஜ் இல்லைன்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா அவங்க பேச ஆரம்பிச்சாதான் கண்டுபிடிக்க முடியும் இல்லைங்களா. 2 பேரும் ஒரே மாதிரிதான் இருப்பாங்க, பார்க்க நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணி எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா பேச ஆரம்பிக்கும் போது அவங்க நாலேஜா இல்ல நாலேஜ் இல்லாதவங்களான்றதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நம்மள வெளிப்படுத்துறது இல்லைங்களா, நிலைப்பட்ட அப்படிப்பட்ட பேச்சுன்றது ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்றதான் இந்த அத்தியாயத்துல பகவான் நமக்கு ரொம்பவே நல்லபடியா குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.16 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. மாதாஜி எனக்கு கேட்கல, உங்களுக்கு கேக்குதுங்களா துர்கா மாதாஜி? மாதாஜி பிரபுஜி மியூட்ல இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மன பிரசாத சௌமியத்துவம் மௌனம் ஆத்ம வினிகிரக பாவ சம்சுத்திர் இத்யேதத் தபோ மானசம் உச்சதே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகிய மனதின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப மனத்தின் தவம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க. திருப்தியா இருக்கிறது, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு திருப்தி அடையிறது. 3 விஷயங்கள் நம்ம வந்து திருப்தி படணுங்களாம். என்ன அப்படின்னா, நமக்கு கிடைச்ச வாழ்க்கை துணை, பகவானால கொடுக்கப்பட்ட துணை இல்லைங்களா. அதனால அது ஹஸ்பண்டா இருக்கட்டும், ஒய்ஃபு, அதே மாதிரி ஒய்ஃப் ஹஸ்பண்ட் யாரா இருந்தாலும் சரி, அந்த வாழ்க்கை துணையில வந்து நம்ம வந்து திருப்தி அடையணுங்களாம். அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் திருப்தியோட இருக்கணுங்களா, ஏன்னா பகவானால கொடுக்கப்பட்ட உறவுன்னு. இன்னொன்னு வந்துட்டு நம்ம சாப்பிடுற உணவு, அதுவும் வந்து நமக்கு செஞ்ச சுக்கிரத்தினால கிடைக்குது இல்லைங்களா, அதுலயும் வந்து திருப்தி அடையணுங்களாம். அப்புறம் இன்னொன்னு நம்ம கிட்ட உள்ள இந்த பொருளாதாரம், பகவான் கொடுத்ததை வச்சு திருப்தி அடையணுங்களாம். இந்த 3 விஷயத்துலயும் திருப்தியோட இருக்கணும் அப்படின்றது. திருப்தி அடையாத விஷயங்கள் அப்படின்றது அது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சேரிட்டி, எவ்வளவு கொடுத்தாலும் போதும் அப்படின்ற எண்ணமே இருக்கக்கூடாது. இன்னும் நம்மளுக்கு இங்க பகவானால கொடுக்கப்பட்ட விஷயம் தான் எல்லாமே பகவானோட சொத்து. பக்தி யோகத்துல அதான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா. அப்ப சேரிட்டி அது நம்ம நிறைய எவ்வளவு முடியுதோ அவ்வளவு நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் ஜபம், நாம ஜபம், அதுவும் வந்துட்டு கலியுக தர்மம் இல்லைங்களா, நம்மள பியூரிஃபை பண்ணும். வால்மீகி அவங்களோட ஸ்டோரியிலே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்படின்னும் போது அந்த நாமமே அவங்களை என்ன பண்ணுச்சு,
தமோ குணத்துல இருந்து சுத்த சத்துவ குணத்துக்கு கொண்டு வந்துச்சு. அப்ப அந்த ஜபத்தையும் நம்ம போதும் அப்படின்ற திருப்தி இல்லாம நிறைய பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் சுவாத்தியா அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா. அது வந்துட்டு நம்மளோட இந்த பிரிஸ்கிரைப் டியூட்டி அது செய்யறது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல தான் நான் புரிஞ்சிருக்கேன். அதுலயும் வந்து நம்ம இன்னும் நல்லபடியா நம்ம முன்னேற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற விஷயம். இப்ப இந்த மாதிரி திருப்தி அப்படின்றது வந்து நமக்கு எப்பயுமே இருக்கிறத வச்சு நம்ம வந்து திருப்தியோட இருக்கணும் மனசுல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் எளிமையான எண்ணங்கள் நம்ம மனசுல இருக்கணும். அதாவது இந்த ப்ரைடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நேத்துக்கு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாம எளிமையான எண்ணங்கள், மௌனம். ஏன்னா இந்த எண்ண அலைகள் வந்து கடல் அலை மாதிரி வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா நம்மளோட மனசுல. அப்ப அதை வந்து நம்ம கட்டுக்குள்ளார கொண்டு வரணும். எப்படி கட்டுக்குள்ளார கொண்டு வரும்? அப்ப பகவானை பத்தி நம்ம பக்தி பண்ண அந்த ஜட உலக விஷய எண்ண அலைகள் நம்ம மனசுல வராம இருக்கும். அதனால மனசை வந்து நம்ம மௌனமா வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். பேசாம இருக்கிறது மௌனம் இல்லை. என்ன அலைகள் நம்மள பாதிக்காம இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம பக்தியில ஸ்திரமா மனதை பகவான்கிட்ட பத்திரமா ஒப்படைச்சிட்டு பக்தியில ஸ்திரமா இருந்தோம்னாலே நமக்கு இந்த மௌனத்தை நம்மளால அடைய முடியும். அதுக்கப்புறம் சுய கட்டுப்பாடு. இந்த ஜட உலக விஷயங்கள்ல எவ்வளவு விஷயங்கள் சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக இருந்தாலும் அதுல நம்ம ரொம்ப ஈடுபடாம இருக்கிறது. தனது இருப்பின் தூய்மை, இந்த மாதிரி மனத்தை நம்ம தூய்மையா வச்சுக்கிறது ஆகியவை மனத்தின் தவங்கள் ஆகும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். பகவான் நமக்கு தவங்களை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. செயலால் செய்யக்கூடிய தவங்கள், வாக்கினால் செய்யக்கூடிய தவங்கள், அதுக்கப்புறம் மனத்தால் செய்யக்கூடிய தவங்கள், இதெல்லாம் நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.17 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்தயா பரயா தப்தம் தபஸ்திரிவிதம் நரகி அபலாங்காங்ஷிபிர்யுக்தைஹி சாத்விகம் பரிசக்ஷதே. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்வ குணத்தின் தவங்கள் என்று அறியப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல நம்ம இன்னொரு விஷயம், இந்த திருப்தியில சுவாத்தியா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து ஸ்கிரிப்சர்ஸ் லேர்ன் பண்றதும் அதுல கண்டிப்பா அடங்கும் சரிங்களா. அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுலயும் நம்ம வந்து போதும் அப்படின்றது இல்லாம நம்மளோட சாஸ்திரங்கள் அதை நிறைய இன்னும் நம்ம வாசிக்கணும், தெரிஞ்சுக்கணும், அதன்படி நம்ம நடந்துக்கணும் அப்படின்றதுலயும் திருப்தி இல்லாம இருக்கணும் அப்படின்றதுதான் சரிங்களா. அப்போ இப்போ 17.17 ஸ்லோகத்துல இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா 3 தவங்கள். இது எல்லாமே சத்துவகுணத்தில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றதான் பார்க்க போறோம். இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் இந்த ஜட உலக விஷயங்களுக்காக நம்ம செய்யாம பகவானை திருப்தி பண்றதுக்காக நம்ம செய்யற செயல், நம்ம பேசுற பேச்சு, நம்மளோட எண்ணம், இதெல்லாம் வந்து இந்த ஜட உலக விஷயங்கள் நம்ம எப்படி அடையலாம் அப்படின்றதுக்காக இல்லாம பகவானை திருப்தி பண்றதுக்காக பக்தி மார்க்கத்துல இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். உன்னத நம்பிக்கையோட செயல்படும் போது, நம்பிக்கையோட நம்ம பகவானுக்காக நம்ம தவத்தை செய்யும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்றத பாக்குறோம். முழுக்க பக்தி மார்க்கம் தான் இல்லைங்களா. இந்த மாதிரி பரிக்கிரமா இந்த மாதிரிலாம் நம்ம பக்தர்களோட நம்ம அந்த மாதிரிலாம் தாம்கெல்லாம் போனோம்னா விருந்தாவன், மாயாப்பூர், அப்புறம் இந்த ஸ்ரீரங்கம், பூரி ஜெகநாத் மந்திர், அதுக்கப்புறம் இது பாண்டுரங்கிறது, அப்புறம் துவாரகா, இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு எல்லாம் போகும்போது செயல் கோயிலுக்கு போறது, அப்ப மனசு ஃபுல்லா பகவான், நம்ம பேசுறதும் பகவானை பத்தி. அப்ப இந்த மாதிரி எல்லாமே பகவானுக்காக இருக்கும்போது பத்ரிநாத் இந்த மாதிரி கோயில்ல நம்ம போகும்போது நம்ம அந்த சத்துவகுணத்துல உள்ளவங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடிக்கடி இந்த மாதிரி நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம என்ன பண்ணணும், ஃபேமிலியோட ஒரு ஊருக்கு போயிட்டு வந்துடணும். ஒரு வருஷம் ஸ்ரீரங்கம் அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போறது, ஒரு வருஷம் ஜெகநாத் மந்திருக்கு போறது, ஒரு வருஷம் பிருந்தாவன், மதுரா, இங்கெல்லாம் அந்த மாதிரி வருஷம் நம்ம என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு கோயிலுக்கு நம்ம போயிட்டு வர்றது அப்படின்றத வழக்கமாவே வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 17.18 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாகேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. சத்காரமான பூஜாதம் தபோதம் பேன சைவயத் பிரியதே தத் இக புரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். மானம் மரியாதை வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள்
ரஜோ குணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, இப்போ ரஜோகுணத்தில் உள்ளவங்க இந்த 3 தவங்களையும் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு தான் பார்க்க போறோம். மானம், மரியாதை, அந்த ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்கிற விஷயங்கள, அப்புறம் வழிபாட்டை, அதாவது மத்தவங்க நம்மள நல்லபடியான, இப்ப கோயிலுக்கெல்லாம் போய் நிறைய இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஏதாவது ஒரு விஷயங்கள்லாம் செய்வாங்க. உடனே அதுல தன்னோட பேர்லாம் கூட எழுதி வச்சுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாரும் தன்னை வந்து நல்லபடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் அந்த மாதிரி விஷயத்துல செய்யும்போது அது தற்பெருமைக்காக செய்யப்படும் தவங்கள். இது வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது என்ன ஒரு மாதிரி தெளிவில்லாம செய்யுது இல்லைங்களா? சஞ்சலமானது, தற்காலிகமானது. எப்பயுமே இது மாதிரியே தன்னை நிலைநிறுத்திக்கணும்னு நினைச்சே செய்யும்போது அவங்களுக்கு என்ன ஏற்படும்? ஒரு அமைதி இருக்காது இல்லைங்களா? அதே மாதிரி அதை அவங்களால தக்க வச்சுக்கவும் முடியாது. அப்படின்றதுனால அது தற்காலிகமானதுன்றதை தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.19 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கொடிய நாயகி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. मूढग्राहेणात्मनो यत् पीडया क्रियते तपः परस्योत्साधनार्थं वा तत् तामसम् உதாஹூதம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னை வருத்திக் கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பார்த்தோம்னா இது எப்படி இருக்கும்? தமோகுணத்துல உள்ளவங்க அவங்களோட செயல், பேச்சு, எண்ணம் இதெல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா மத்தவங்களை அழிக்கிறதுக்காக, துன்புறுத்துறதுக்காக, அவங்களே தன்னையே வர்த்திக்கிறதுக்காக செய்யப்படும் தவங்கள் அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் வந்து தமோகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபு அவங்களோட பிக்சர் இருக்கு இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணாங்க? பகவானையே அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க? பகவானை துன்புறுத்தணும், மத்தவங்க எல்லாரையும் தன்னையே வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி துன்புறுத்தினாங்க இல்லைங்களா? அதே மாதிரி என்ன பண்ணாங்க? அவங்க தண்ணியை வருத்திக்கிட்டாங்க. 125 இயர்ஸ் அஷ்டாங்க யோகத்தை அவ்வளவு சிறப்பா பண்ணாங்க இல்லைங்களா? ஆனா எதுக்காக பண்ணாங்க? வந்து தன்னை யாரும் அழிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்காகவும், அப்புறம் விஷ்ணுவை அழிக்கணுன்றதுக்காகவும். அப்போ இது மாதிரி மத்தவங்களை துன்புறுத்த, அந்த மாதிரி தண்ணியை வருத்திக்கிட்டு செய்யப்படுற தவங்கள் எல்லாமே தமோகுணத்தில் உள்ள தவங்கள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 17.20 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்திராணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாத்தவியம் இதயத்தானாம் தீயதே அனுபகாரினே தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் சம்ருத்தம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்வகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வந்து நம்ம வந்து தானம் எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இல்லைங்களா? நம்ம பொதுவா தானம் பண்ணும்போது நம்ம கிட்ட இருக்கிறது இன்னொருத்தவங்க கொடுத்துட்டோம்னா சந்தோஷப்படுவோம். அதாவது உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு தானத்தை பண்ணிட்டோம்னா நம்ம வந்து இன்னைக்கு தானம் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம சந்தோஷப்படுவோம் இல்லைங்களா? ஆனா தானம் பண்றதுலயும் கவனமா இருக்கணும் அப்படின்றத இங்க நமக்கு பகவான் நமக்கு குறிப்பிட போறாங்க. என்ன அப்படின்னா, பலனை எதிர்பார்க்காமல் நம்ம செய்யற தானத்தோட பலன் ஏதாவது இது மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி பண்ணோம், அதனால திருப்பி நம்மளுக்கு ரிட்டர்ன் கிடைக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறது, கடமையை நிறைவேற்றுவதற்காக நம்மளோட கடமையா நினைச்சு தானம் பண்றது. சரிங்களா? தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. தகுந்த நபருக்கு யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு அந்த இடத்துல அந்த நேரத்துல சரிங்களா நல்லபடியா நம்ம கொடுக்கிற தானம் அப்படின்றது. இப்ப பாத்தீங்கன்னா தானம் அப்படின்றது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமா நம்ம கொடுக்க வேண்டியது கிருஷ்ண பக்தி இல்லைங்களா? அதை நம்ம எப்படிலாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி புக் டிஸ்ட்ரிபியூஷன், பகவத்கீதை, பாகவதம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கறது. நம்ம எப்படியும் கல்யாணத்துக்கு எல்லாம் போறோம் இல்லைங்களா? அப்ப நம்ம எப்படியும் மொய் பணம் எல்லாம் வைப்போம். அப்ப அது கூடவே ஒரு பகவத்கீதை புக்கையும் நம்ம பிரசன்ட் பண்றது. குழந்தைங்களுக்கு பர்த்டே அப்படின்னு போனாலும் அவங்களுக்கும் பொம்மையோ ஏதோ கொடுத்தாலுமே கூட ஒரு பகவத்கீதை புக் அப்படி வாங்கி கொடுக்கறது. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுன்றதும் அவங்களுக்கு அந்த படிக்கிற ஹேபிட் உண்டு. ஏதோ ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்காங்கன்ற ஒரு ஆர்வத்திலேயாவது அவங்க என்ன பண்ணுவாங்க,
ஒரு சில விஷயங்களை அவங்க வாசிப்பாங்க இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி நம்ம பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்குறது. இன்னொன்னு ஹரிநாமத்தை கொடுக்கறது. நம்ம என்ன பண்ணோம், நம்ம சுத்தி உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி கலியுகத்தோட தர்மம், நாம சங்கீர்த்தனம், ஹரிநாமம் அப்படின்னு சொல்லி நம்ம சாண்டிங் பேக், சாண்டிங் பீட்ஸ் இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்து நாம ஜபம் பண்ண வைக்கிறது. இன்னொன்னு பிரசாதம் கொடுக்கறது. சரிங்களா. நம்ம வந்துட்டு அப்படியே சாப்பாடா நம்ம கொடுக்கறத விட பிரசாதமா கொடுத்தோம்னா அந்த பியூரிஃபிகேஷன் அவங்களுக்கு ஏற்படும் அப்படின்றது. அப்புறம் இன்னொன்னு வந்து கோயில்கள்லாம் கட்டினாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம டொனேஷன் கொடுக்கறது. ஏன்னா நம்ம தனியா ஒரு கோயில் கட்டணும். இப்ப கிருஷ்ணர் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்மளோட பகவான், அவங்களுக்கு நம்ம ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னா தனியா முடியாது. கோயில் எப்பயும் எல்லாரோட முயற்சி, எல்லாரோட சேர்ந்துதான் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இல்லைங்களா. அப்ப டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்குலாம் நம்ம நல்லபடியா நம்மளால முடிஞ்ச ஒரு பங்களிப்பை கொடுக்கறது. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அது சிறந்த தானம். இப்ப இஷ்கான்ல இப்ப நம்ம டைரக்டா போய் புக்கை வந்து நிறைய பேருக்கு கொடுக்கறதுக்கு முடியல அப்படின்னா கூட நம்ம இஷ்கான்ல நம்ம வந்துட்டு பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி கொடுக்க சொன்னோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த லைப்ரரி, ஸ்கூல் லைப்ரரி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் வந்துட்டு அவங்க நிறைய ஸ்கூல்ஸ்க்கு டொனேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க புக்ஸ். லைப்ரரியில இருக்கும்போது கிட்ஸ் ஏதோ ஒரு ஆர்வத்துல வந்து அதை படிக்கிற கிட்ஸும் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக. அப்புறம் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் தானமா கொடுப்பாங்க. எதனால அப்படின்னா அந்த நோய்வாய்ப்பட்டு வருத்தத்துல இருக்கும்போது அவங்களுக்கு மனசு ஒரு மாதிரி வேதனையா இருக்கும். அப்ப கண்டிப்பா அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவத்கீதை எல்லாம் வாசிக்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த மனநிலை வரும். அதே மாதிரி ஜெயில்ல உள்ளவங்களுக்கு தருவாங்க. ஏன்னா அப்ப அவங்களுக்கு வேற பொழுதுபோக்கு இருக்காது இல்லைங்களா. அப்பயும் அவங்க என்ன பண்ணுவாங்க, வேற வழியே இல்லைன்னாது 2-3 விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக அது முற்படுவாங்க. அதனால எப்பயுமே வந்துட்டு இந்த மாதிரி நம்ம இஷ்கான்ல எல்லாம் டொனேட் பண்ணோம் அப்படின்னா புக்ஸுக்காகனா அது வந்து இந்த மாதிரி லைப்ரரி இல்லைன்னா வந்து ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா ஜெயில உள்ளவங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம், இப்போ இந்த மாதிரி நம்ம செய்யும்போது தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. இதை நம்மளோட கடமையா செய்யணும் இல்லைங்களா. எல்லாரும் வந்து கிருஷ்ண பக்திக்கு வரணும்ன்றது நம்மளோட என்னது ஒரு கடமையான ஒரு விஷயம், ஒரு ஆத்மா செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதை கடமையா செய்யணும், பலனை எதிர்பார்க்காம செய்யணும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அது நமக்கு சத்துகுணத்தில் உள்ள தானமா நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.21 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஷர்மிளா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத்து பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ட வா புனः தீதே ச பரிக்ளிஷ்டம் தத் தானம் ரஜஸ்மிருதம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. இப்ப பார்த்தோம்னா இவங்க ரஜோகுணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது கால்குலேட்டிவா இருப்பாங்க. அவங்க பேச்சு, அவங்களுடைய எண்ணம், செயல் எல்லாம் பாத்தீங்கன்னா கால்குலேட்டிவா இருக்கும். ஏதாவது ஒண்ணு எதிர்பார்த்து பண்ற மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா. அதுதான் பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து செய்யறது. அப்புறம் ஏதேனும் பலனை விரும்பி அந்த மாதிரி செய்யறது. சரிங்களா. ஏதாவது நம்ம இந்த செஞ்சா நமக்கு இது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு, அல்லது விருப்பமின்றி. சில சமயம் அந்த தானம் பண்ணலன்னு தன்னை யாராவது தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கூட என்ன பண்ணுவாங்க, விருப்பம் இருக்காது இருந்தாலும் தானம் பண்ணிடுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயம்லாம் பண்றதெல்லாம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அது மாதிரிதான் இங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, தானம் பண்றாங்க. ஆனா அது ஆத்மார்த்தமா பண்றாங்களா, கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும், நம்மளோட கடமை அது அப்படின்னு நினைச்சு பண்றாங்களன்னா இல்ல. என்ன பண்றாங்க, தன்னை எல்லாரும் பெருமையா நினைக்கணும்னு சொல்லிட்டு அதை அப்படியே போட்டோ எடுத்து மீடியால அப்படி அனுப்பிவிட்டு எல்லாத்தையும் நல்ல பேர் வாங்கிக்கிறாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி எண்ணத்துல இருந்து செய்யறதுன்றது ரஜோகுணத்தில் உள்ள தானமா நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.22 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ வித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதேஷ காலே யத்தானம் அபாத்ரேப்ஷஸ தீயதே அசத்கிருதம் அவஜ்ஞாதம் தத்தாமசம் உதாத்ருதம். தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் மாதாஜி கேக்குதுங்களா வாய்ஸ்? இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே.
தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப இப்ப தமோ குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனம் மரியாதையுமின்றி ரொம்ப அலட்சியமா பண்றது இல்லைங்களா? யாருக்காவது தானம் பண்ணும்போது கூட ரொம்ப அவங்கள அவமரியாதை பண்ற மாதிரி பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. இப்ப அதே மாதிரிதான் இங்க உள்ளவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க இல்லைங்களா? ஆனா அவங்கள பார்த்தா கஷ்டப்படுறவங்க மாதிரி இல்ல. இன்னொன்னு அவங்க கிட்ட என்ன பழக்கம் இருக்கு, தவறான பழக்கமும் இருக்கு இல்லைங்களா? அப்படின்னும் போது இவங்களுக்கு நம்ம தானம் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும், இவங்க இப்ப தவறான பழக்கங்கள் வச்சிருக்காங்க, தவறான செயல்கள்ல ஈடுபடுவாங்க. அப்படின்னும் போது இவங்களுக்கு நம்ம தானம் பண்ணோம்னா என்ன ஆகும், இவங்க செய்யற தப்புக்கு நம்ம துணை போன மாதிரி ஆயிடுவோம் இல்லைங்களா? அதனால நமக்கும் அவங்க செய்யற அந்த தப்பான செயல்கள்ல பாபம் வந்துடும் அப்படின்றதான் அங்க தாத்பரியம். நம்ம நினைப்போம் நம்ம யாருக்கும் இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு தானம் பண்ணிட்டோன்னு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, அத தவறான முறையில அதை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க செய்யற தப்புல நமக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக அந்த பாபம் வந்து சேரும். அதனால கவனமா இருக்கணும். இன்னொன்னும், நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் இவங்களோட தவறான சந்தோஷத்தை இவங்க என்ஜாய் பண்றதுக்காகவா அப்படின்னா நம்ம யோசிக்கணும் இல்லைங்களா? நம்ம கஷ்டப்பட்டு ஆபீஸ்ல ஏர்ன் பண்ணுவோம், அது இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இவங்க அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அது தவறான முறையில பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம ஏர்ன் பண்ணோமா அப்படின்னு யோசிச்சாலும் நம்ம இதை பண்ணக்கூடாது. அது மாதிரி இந்த மாதிரி தகுதியற்ற நபருக்கு முறையற்ற காலத்தில் தூய்மையற்ற இடத்தில் அதாவது தக்க கவனம் மரியாதையின்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இன்னைக்கு நம்ம விஸ்வாசத்தின் பிரிவுகள் பார்த்தோம். ஸ்ரத்த திரிவிபாக யோகத்துல குணங்களின் அடிப்படையில அவங்களோட வழிபாட்டு நிலை எப்படி இருக்கும், உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும், அவங்களோட யாகம் எப்படி இருக்கும், தவம் எப்படி இருக்கும், தானம் எப்படி இருக்கும். அப்ப நம்ம இப்ப சாஸ்திரத்துல பகவான் நமக்கு எல்லாத்தையும் நல்லபடியா தெளிவா குறிப்பிட்டு கொடுத்துட்டாங்க. இப்ப நமக்கு தெரியும் இது இப்படி இருக்கும், இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில பண்ணணும் அப்படின்றது. அப்ப நம்ம அதை நல்லபடியா ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.23 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வித்யாலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் தத்தஸ் இதி நிர்தேஷோ பிரம்மணஸ்திரி விதஸ்மிருத பிரம்மணஸ்தேனோ தேன தேன வேதாஷ் யக்ஷாஷ் சஹித் சவிதா புரா. படைப்பின் ஆரம்பத்தில் இருந்தே ஓம் தத் சத் என்னும் என்று 3 சொற்கள் பரமபூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றனர். இந்த 3 குறியீட்டைகளும் சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ நம்ம இங்க பாக்குறோம் ஓம் தத் சத் அப்படின்னு இல்லைங்களா? ஹரி ஓம் தத் சத் சொல்றோம் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து யாருக்காக அப்படின்னா இது எல்லாமே பகவானை குறிக்கும் சொற்கள். சரிங்களா? பகவானை குறிக்கும் சொற்கள். இதெல்லாமே பிராமணர்களால உச்சரிக்கப்படும். எப்பெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி யாகங்கள், தானங்கள், தவங்கள் இதெல்லாம் செய்யறோமோ அப்பெல்லாம் அந்த மாதிரி செய்யும் போது பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்க, பகவானின் திருப்திக்காக இந்த வார்த்தைகளை உச்சரிச்சு அதை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஓம் அப்படின்றது பகவானையே குறிக்கும் இல்லைங்களா? அப்படின்றது பகவான் பரம உண்மை, பரம பூர்ண உண்மை, அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் பகவான். அப்ப இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது, வேத மந்திரங்களை உச்சரிச்சு நம்ம யாகங்கள், தானங்கள், தவங்கள் பண்ணும்போது இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பலி மகாராஜ் கூட தானம் பண்ணுவாங்க வாமனருக்கு இல்லைங்களா? அவங்களுக்கு தெரியும் வந்திருக்கிறது பகவான் அப்படின்றது. பலி மகாராஜருக்கும் தெரியும், சுக்கராச்சாரியருக்கும் தெரியும். அப்ப வந்து இவங்க வந்து நான் வாமனனா வந்தப்ப பகவான் கேட்பாங்க எனக்கு வந்து 3 நிலம் வேணும். உடனே பலி மகாராஜ் சரின்னு சொல்லுவாங்க. உடனே வந்துட்டு அப்ப சுக்கராச்சாரியர் சொல்லுவாங்க, வந்திருக்கிறது விஷ்ணு, கொடுக்காத, நீ ஓம்னு சொல்லாமலே நீ வந்து தரேன்னு தான் சொல்லியிருக்க, அதனால நீ இன்னும் தானம் பண்ணதாவே அர்த்தமே இல்லை. ஓம்னு சொல்லி நீ தானம் பண்ணியிருந்தாதான் அது அந்த இது உண்டு, சக்தி உண்டு. ஆனால் நீ இப்ப கூட நீ என்ன பண்ணனா தானம் தரலன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி அவங்கள குறிப்பிட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி யாகம், தானம், தவம் இதெல்லாம் செய்யும் போது இந்த ஓம் தத் சத் அப்படின்ற விஷயங்களை சொல்லி பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மந்திரங்கள், உச்சாரணங்கள் பண்ணுவாங்கன்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அதற்கு அந்த சக்தி, வலிமை பரிபூர்ணமா கிடைக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.24 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
तस्मात् ओम युधाकृत यज्ञा दान तपक्रियः प्रवर्तन्ते विदा யோக்தா சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, இப்ப பகவானை அடையறதுக்காக, சரிங்களா, பகவானை அடையணும் அப்படின்னு நினைச்சு சாஸ்திர விதிப்படி யாகம், தானம், தவம் இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் யாரெல்லாம் செய்யறாங்களோ ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.25 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். பிரபுஜி. தத்யத் என பிசந்தாய பலம் யஜ்ஞ தப கிரியா தான கிரியாஷ விவிதா கிரியந்தே மோட்ச காங்ஷபி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன். பிரபுஜி, பலனை எதிர்பார்க்காமல் நம்ம எந்த ஒரு யாகம், தானம், தவம் செஞ்சாலும் அதை பலனை எதிர்பார்க்காம கடமையா செய்யணும். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா சத்துவகுணத்தில், அந்த மாதிரி பலனை எல்லாம் எதிர்பார்க்காம செய்யக்கூடிய யாகம், தானம், தவம் தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி செய்யக்கூடிய செயல்களின் நோக்கம் என்ன அப்படின்னா பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். நிஷ்காம கர்மயோகம் சொல்லுவாங்க இல்லைங்களா, பலனை எதிர்பார்க்காம செய்யக்கூடிய செயல்கள். அந்த மாதிரி பௌதீக பந்தத்துல நம்மளுக்கு பற்றுதல் இல்லாம அந்த கர்மம் நம்மள பாதிக்காம இருக்கிற அளவுக்கு உள்ள செயல்கள், அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி நோக்கத்துல செய்யப்படுவதாகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.26-27 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத் பாவே சாது பாவேச சத்யதே பிரயுஜ்யதே பிரஸ்தே பிரசத்தே கர்மணி ததா சத்சப்த பார்த்த யுச்சதே யக்ஞே தபசி தானே ச ஸ்திதி சத்யிதி சோச்யதே கர்ம சைவ தத் அர்ஜீயம் தத் இத்யேவாபி தீயதே. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. பிருதாவின் மைந்தனே, அத்தகு யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரம புருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அறியப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, இப்போ பகவான் பூர்ண உண்மை, அப்சல்யூட் ட்ரூத்ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா. பாகவத முதல் ஸ்லோகமே இந்த அப்சல்யூட் ட்ரூத் பத்தி நம்மளுக்கு வியாசர் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க, சரிங்களா. பாகவத்தின் முதல் ஸ்லோகம் அதுதான். அப்ப அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு சொல்லுவோம். பகவான் அல்ல குறையாதவங்க, முழுமையானவங்க, ஒரு குறை இல்லாம முழுமையா எப்பயும் நிறைஞ்சிருக்கிறவங்க, அதுதான். அப்போ பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே. நம்ம எந்த யாகம், தானம், தவம் செஞ்சாலும் அது பகவானுக்காகவே, இல்லைங்களா. யக்ஞ புருஷனா பகவான் இருக்காங்க அப்படின் போது இது சத் என்னும் சொல்லினில் குறிப்பிடப்படுகிறது. பிருத்தாவின் மதனே, அத்தகு யாகம் செய்பவரும் சத் என்னப்படுகின்றனர். நம்பிக்கையோட செய்யறது, சரிங்களா. சத்துன்றதே நம்பிக்கையோட செய்யறது. அப்புறம் பகவானை திருப்தி பண்றதுக்காக செய்யப்படும் யாகம், தானம், தவம் இதெல்லாமே சத் என்று அழைக்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் பகவானை அடையறதுக்காக அது ஓம்னு சொல்லி தொடங்குவாங்கன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த ஜட உலக விஷயத்துல இருந்து விலகி இருக்கிற விஷயமா பார்த்தது சத் அப்படின்னு பார்த்தோம். தத்ன்றத பார்த்தோம். இப்ப சத் அப்படின்றது பகவானை திருப்தி செய்யறதுக்காக செய்யக்கூடிய யாகம், தானம், தவம் இதெல்லாம் சத் என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.28 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அஸ்ரத்தயா ஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத் இத்யுச்யதே பார்த்த நச்ச தத் ப்ரேத்ய நோமிஹ. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரய விவாஹ யோகோ நாம அத சப்ததசோத்யாயः. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிருத்தாவின் மைந்தனே,
பரமன் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை அப்படின்றத பாக்குறோம். அப்ப நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப முக்கியம், சாஸ்திரம்ன்றது ரொம்ப முக்கியம். நம்ம செய்யறோம் ஒரு விஷயம்னா அது சாஸ்திரத்துல இருக்கா, அப்பதான் அது சரி. அப்ப இந்த மாதிரி நம்பிக்கை இல்லாம நம்ம எந்த ஒரு யாகம் தானம் தவம் செஞ்சாலும் அது நிலையற்றது, பலன் அளிக்காதுன்றது தெரிஞ்சுக்கணும். அசத் என்று அழைக்கப்படும் இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. இந்த மாதிரி நம்பிக்கை இல்லாம நம்ம செய்யக்கூடிய, அதுவும் சாஸ்திரத்தில் இல்லாத விஷயங்கள் நம்ம செய்யும் போது அது என்ன ஆயிடுது, அது நமக்கு இந்த பிறவியில மட்டும் இல்ல வரும் பிறவிகளையும் அது நமக்கு பயனில்லாததான் அமையுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம பார்த்தது 17வது அத்தியாயம் ஸ்ரத்தத்ரய விபாக யோகம் நம்ம பகவான் அனுகிரகத்தில் நல்லபடியா பார்த்தோம். நாளைக்கு நம்ம 18வது அத்தியாயம் நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல பார்த்திடலாம். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்துபையவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவோ நமः அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீ ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.